ஒரு பசுமையான பூக்கள் நிறைந்த தோட்டத்தில் கோகோ என்ற ஒரு சிறிய கம்பளி பூச்சி வாழ்ந்து வந்தது. ஒவ்வொரு நாளும் அது இலைகளை மென்று தின்று கொண்டே இருக்கும். அதிகமாக தின்று கொண்டே இருந்ததால் அளவில் பெரியதாக மாறியது. ஒரு நாள் மிகவும் தூக்கமாக உணர்ந்த கோகோ தன்னைச் சுற்றி ஒரு மென்மையான கூட்டை கட்டிக்கொண்டது. அது பல நாட்கள் வசதியாகவும் கதகதப்பாகவும் தூங்கியது. மழையிலும் வெயிலிலும் எந்த ஒரு பாதிப்பும் அதற்கு உண்டாகவில்லை. ஒரு நாள் அது எழுந்தபோது அதற்கு அழகான இறக்கைகள் வளர்ந்திருந்தன. கோகோ அதை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டது. ஒரு முழுமையான பட்டாம்பூச்சியாக மாறியிருந்தது. அது பார்க்க கண்ணை கவரும் வண்ணங்களுடன் இருந்தது. முதன்முறையாக தன் ரெக்கைகளை விரித்து பறக்க முயன்றது. பின் அழகாக வேகமாக பறக்க கற்றுக்கொண்டது. பிறகு அந்த பூந்தோட்டத்தில் இருந்த பூக்களில் உட்கார்ந்து அதில் உள்ள தேனை உண்டு சந்தோஷமாக பறந்து சென்றது.